ஹலோ லவ்லீஸ், வணக்கம் அண்ட் வெல்கம் டு டீன்ஸ் குக்கிங் வெல். ஸோ இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபி பீக்கங்காய் எக் புர்ஜி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட சேனலோட ரெகுலர் அப்டேட்ஸ் கிடைக்கும். ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் ஒரு பெரிய பீக்கங்காய் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இப்போ வந்துட்டு பீக்கங்காயை தோல் நீக்க போகிறோம். ஸோ வந்துட்டு மேலேயும் கீழேயும் கட் பண்ணிவிட்டு ஒரு பீலர் வச்சுட்டு இந்த மாதிரி அந்த வெளியில் இருக்க சொரன்னு இருக்க பார்ட்டை வந்துட்டு ஃபுல்லாக பீலர் வச்சு எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஃபுல்லாக பீலர் வச்சு எடுத்துக்கோங்க. ப்ளஸ் வந்துட்டு நான் வந்து இந்த தோல் கூட நான் வந்து பீலர் வச்சு எடுத்துக்கிறேன். ஸோ இந்த தோலையும் சரி இந்த முதல்ல எடுத்து சொர பார்ட்டையும் வேஸ்ட் பண்ணிடாதீங்க. அதில் வந்து துவையல் செய்யலாம். ஸோ துவையல் செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதுக்காக தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி நான் ஃபுல்லாக பீல் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போது ரெண்டாக ஸ்லிட் பண்ணிவிட்டு சென்டரில் இருக்க விதையெல்லாம் எடுக்க போகிறோம். ஓகே, இந்த மாதிரி விதையெல்லாம் எடுத்துகிட்டு இப்போ நம்ம கட் பண்ணிக்க போகிறோம். பீக்கங்காயை சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிறோம். ஈவன் சைஸில் நம்ம கட் பண்ணால் தான் வந்துட்டு ஈவனாக எல்லாமே ஒரே டைமில் வேகும். ஓகே, ஸோ இந்த மாதிரி நல்லா நீட்டாக எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பீக்கங்காயை தாளிக்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கோங்க. கடாயில் ஒரு 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிட்டு எண்ணெய் நல்லா சூடானதும் 1 டீஸ்பூன் கடுகு உளுந்து பருப்பு, 1 டீஸ்பூன் சீரகம், ஒரு 2 சின்ன பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு ஸோ கடுகு உளுந்தெல்லாம் நல்லா வெடிக்கட்டும். ஸோ எல்லாத்தையும் நல்லா வணக்கிக்கோங்க. வணக்கிட்டு இப்போ ஒரு பெரிய சைஸ் பெரிய வெங்காயத்தில் நான் பாதி வெங்காயம் எடுத்திருக்கேன். ஸோ அந்த வெங்காயத்தை கொஞ்சம் நல்லா வணக்கிக்கோங்க. வெங்காயம் வந்து கொஞ்சம் கண்ணாடி ஆகிற வரைக்கும் நல்லா வணக்கிக்கோங்க. இந்த அளவுக்கு கொஞ்சம் நல்லா கண்ணாடி ஆகட்டும். ஸோ கண்ணாடி ஆகிற வரைக்கும் நல்லா வணக்கிட்டு இப்போ வந்துட்டு தக்காளி ஒரு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். ஸோ அதையும் வந்துட்டு கட் பண்ணி உள்ளர சேர்த்துட்டு தக்காளி வந்து நல்லா மசியறது அளவுக்கு நல்லா வேகணும். ஸோ எல்லாமே நல்லா ஃப்ரை பண்ணிட்டு இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பீக்கங்காயை சேர்த்துடலாம். இப்போ பீக்கங்காய்க்கு தேவையான அளவு உப்பு, அப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், காரத்துக்கு தேவையான மிளகாய் தூள், ஸோ எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுடுங்க. ஓகே, இப்போ நம்ம தண்ணி வந்து இதுக்கு ஊற்ற போகிறதில்ல, தெளிக்க தான் போகிறோம். எப்போவுமே காயிலே கொஞ்சம் தண்ணி விடும். அதனால் வந்துட்டு ஒரு 4 தடவை வந்து தண்ணி இந்த மாதிரி தெளித்தா மட்டும் போதும். காய் அதுவே வந்து நல்லா வெந்துடும். இந்த மாதிரி 4 தடவை தண்ணி தெளிச்சுக்கோங்க. 4 இல்லை 3 தடவை கூட போதும். தேவைன்னா இன்னொரு தடவை கூட லாஸ்ட்டாக தெளிச்சுக்கோங்க. இந்த மாதிரி தண்ணி தெளிச்சுட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு ஒரு 7லேருந்து 8 நிமிஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா அதுவே வந்து பியூட்டிஃபுல்லாக நல்லா குக் ஆகிருக்கும். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா நடுவில் ஒரு தடவை அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக ஒரு தடவை நல்லா ஓப்பன் பண்ணி கிளறி விட்டுக்கோங்க. ஒரு 7லேருந்து 8 நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணால் பீக்கங்காய் வந்துட்டு பியூட்டிஃபுல்லாக குக் ஆகிருக்கும். ஓகே, இப்போ வந்துட்டு நம்மளோட முட்டை வந்து சேர்க்க போகிறோம். நான் 2 முட்டை சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி 2 முட்டை உடச்சி சேர்த்துட்டு முட்டைக்கு தேவையான அளவு உப்பு, அதுக்கப்புறம் வந்துட்டு கொஞ்சம் பெப்பர் வந்துட்டு நான் அந்த மாதிரி பெப்பர் க்ரஷர் வச்சு க்ரஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ ஒரு 1/2 டீஸ்பூன் பெப்பர் சேர்த்துக்கிட்டா கூட நல்லா தான் இருக்கும். இப்போ வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருணும். நல்லா சுருள வணக்கணும். அந்த எக்கு வந்துட்டு நல்லா ஸ்க்ராம்பிள் ஆகி நல்லா அந்த பீக்கங்காய் எல்லாத்துலேயும் நல்லா பிடிக்கிற மாதிரி நல்லா வந்து ஸ்க்ராம்பிள் பண்ணி எடுத்துக்கணும். ஸோ செம்ம டேஸ்டியாக இருக்கும். இது வந்து எங்கள் அம்மாவோட ரெசிபி. சின்ன வயசில் பீக்கங்காயெலாம் வந்துட்டு மேக்ஸிமம் குழந்தைங்க வந்து அவாய்ட் பண்ணிடுவாங்க. ஸோ அதை வந்து சாப்பிட வைக்கிறதுக்காக இது வந்து இந்த மாதிரி மேக்ஸிமம் எல்லா வெஜிடபிள்ஸ்லேயும் வந்து முட்டை போட்டு தருவாங்க. கண்டிப்பாக இது வந்து கிட்ஸ் கிட்ட பயங்கர ஹிட்டான ஒரு ரெசிபி ஆயிரும். குழந்தைங்கக்கிட்ட இந்த மாதிரி நீங்கள் பீக்கங்காயை செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் வந்து ஹாட்டாக சர்வ் பண்ணுங்கள். சூடாக கொஞ்சம் ரைஸ் போட்டு மிக்ஸ் பண்ணி சர்வ் பண்ணிங்கன்னா செம்ம டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிட்டு உங்கள் ஃபீட்பேக்கை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் டீன்ஸ் குக்கிங் வேர்ல்டுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க.